நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சவுண்ட் ஆஃப் யுவர் ஹார்ட் சீரிஸ். ஏற்கனவே இந்த சீரிஸோட இன்ட்ரடக்ஷன் வீடியோ நான் என் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்து இந்த எபிசோட் 1 வீடியோவை பாருங்கள். எடுத்தோடனே ஹீரோவை காட்டுறாங்க. ஹீரோ பேர் செok. அவர் ஒரு வெப்டூன் ஆர்டிஸ்ட்டாக ஆகணுன்றதுக்காக வெப்டூன் எழுதிட்டுருக்காங்க. ஹீரோ அவரை பற்றி நினைக்கிற மாதிரி ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துருக்காங்க. அவர் எல்லாத்தையுமே தப்பாக தான் பண்ணுவார். கிரேடும் கம்மியாக தான் எடுப்பார். அதனால் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் அவரை கிண்டல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீ தான் கிளாஸ்லேயே கடைசியான மார்க், உனக்கு வெக்கமா இல்லையாடா அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு ஸ்டாஃப் என்ட்ரி கொடுக்குறாங்க. ஆஹா, நம்மளை காப்பாற்ற வந்த தெய்வம் வந்துருச்சு, இவனுங்கள்ட்டேருந்து நம்மளை காப்பாற்றுன்னு அவன் நினைக்கப்போ, ஒருத்தவனுக்கு ஃபேஸை விட பர்சனாலிட்டி தான் முக்கியம், அவனோட ஃபேஸை வச்சு கிண்டல் பண்ணாதீங்கடா, அந்த ஃபேஸோட தான் அவன் வாழ்க்கை பூரா வாழணும் அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ டிசைனாக எனக்கு கிண்டல் பண்ண வந்துடுறானுங்கடா. ஒருத்தன் மார்க்கை வச்சு கிண்டல் பண்ணுறான், இன்னொருத்தன் மூஞ்சை வச்சு கிண்டல் பண்ணுறான்னு ஓடிட்டு போயிட்டாரு. எத்தனை பேர் என்னை அவமானப்படுத்தினாலும் நான் தாங்கிப்பேன்டா, நான் எப்படியாவது ஸ்போர்ட்ஸ்லையாவது ஜெயிச்சு காட்டுறேன் அப்படின்னு ஸ்போர்ட்ஸில் போய் அவர் விளாட்றாரு ஹீரோ. ஆனால் அவரோட டீம் தோக்குற நிலைமையில வந்துருச்சு. எப்படியா இருந்தாலும் நான் ஜெயிச்சே ஆகணுண்டான்னு அவர் வச்சுருக்க ட்ரிக் விளையாண்டுட்டே இருக்கும்போது ஆப்போசிட் டீமில் போய் ஜாயின் பண்ணிடுறாரு. அதனால் அவரோட டீம் பசங்க எல்லாரும் அவரை போட்டு மிதின்னு மிதிக்கிறாங்க. அன்றைக்கி தான் அவருக்கு தெரியுது, ஹைட்டாக இருந்தால் அடி வாங்கிறதுக்கான இடமும் நிறைய இருக்கும், நிறைய ஸ்பேஸில் நம்மளை உதைப்பானுங்கன்றது. சொல்லவே வேணாம், நம்ம ஹீரோவுக்கு கேர்ள் ஃப்ரெண்டும் கிடையாது. ஆனால் அவர் லைப்ரரியில் ஒரு பொண்ணு அடிக்கடி வரதை பார்த்து அந்த பொண்ணை சைட் அடிச்சிட்ருக்காரு. எவ்வளோ நாள் தான் அந்த பொண்ணை தூரத்துலேருந்து பார்த்து சைட் அடிச்சிட்டே இருக்காது. ஒரு நாள் ப்ரப்போஸ் பண்ணிடுவோன்னு சும்மா கெத்தா ஸ்டைலாக மேக்ஸ் நோட்டில் ஒரு திண்டு சீட்டை கிழிச்சி அதில் நீ என் கூட டேட் வரியான்னு எழுதி அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்குறாரு. இதுக்கு நீங்கள் நாளைக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு வராரு. அந்த சீட்டை திருப்பி பார்த்தா அதில் ஒரு மேக்ஸம் இருக்குது. அதுக்கு அந்த பொண்ணு ஆன்சர் 18 போட்டு எடுத்துகிட்டு வருது. அதை பார்த்தோன்னே ஹீரோ, நான் இதுக்கு கேட்கலங்க, பின்னாடி இருக்கிற என்னோட டேட் ப்ரப்போசலுக்கு என்னங்க அர்த்தம்னு கேட்கறதுக்கு, எதுவாக இருந்தாலும் என்னோட ஆன்சர் 18 தான் அந்த பொண்ணு மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிடுச்சு. இதுதான் ஹீரோவோட ஃப்ளாஷ்பேக். என்னவா இருந்தாலும் நான் தான் அப்படின்னு அவரே சொல்லிக்கிறாரு. இவங்க தான் ஹீரோவோட அம்மா. எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு சோயா சாஸ் வாங்கிட்டு வாடான்னு அவங்க அம்மா ஹீரோட்ட கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோ, என்னம்மா நான் வேலையே செய்யாத மாதிரி இருக்கா, எனக்கு நிறைய வேலை இருக்குது, என்னை பார்த்தா தெரியல அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா, ஆமாண்டா அப்படி தான் தெரியுது, யூஸ்லெஸ்ஸான ஒரு பிக்சர், யூஸ்லெஸ்ஸான ஒரு பையன், யூஸ்லெஸ்ஸான ஒரு கம்ப்யூட்டர் வச்சுட்டு எதுக்கு தான் இப்படிலாம் இருக்கியோ அப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிடறாங்க. உடனே ஹீரோ ரோஷப்பட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாரு. ஹீரோ ஆக்சுவலி வெளில போய் வேலை தேட போகிறாரு. அவருக்கு போகும்போது சொல்லிகிட்டே போகிறாரு, எனக்கு என்ன தான் எதுவுமே வரலனாலும் எனக்கு வர ஒரே ஒரு விஷயம் வெப்டூன் தான், அதை தான் இந்த உலகம் பார்க்க போகுது, அந்த உலகத்தால் நான் எல்லாத்தையும் மாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காரு. என்னோட கார்ட்டூன் உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு போய் மேகசின் கம்பெனிகிட்ட போய் கேட்குறாரு. அங்கே இருக்கிற ஒரு ஸ்டாஃப், இதெல்லாம் நீ கார்ட்டூன்னு சொல்கிறியா, உனக்கு வெக்கமே இல்லையா அப்படின்னு கேட்குறாரு. உனக்கு ட்ரெண்டை பற்றி ஏதாவது தெரியுதா, ஹிஸ்டாரிக்கல் சீரீஸை போய் எழுதிட்டு வந்திருக்க, புதுசாக ஒரு சீஸ் இந்த ட்ராப் அப்படின்னு ஒரு வெப்டூன் வந்துச்சு, அதை டிவி சீரீஸாக கூட எடுத்திருந்தாங்க, அந்த மாதிரி நீ ஒரு வெப்டூன் எழுதிட்டு வந்திருக்கணும், இதெல்லாம் கார்ட்டூன்னு தூக்கிட்டு வந்திருக்க. இப்போ நான் ஹிஸ்டாரிக்கலாகவும் ட்ரெண்டியாகவும் ஒரு சீரீஸ் சொல்கிறேன் பாரு, அதோட ஹெட்டிங் ஷேடோ இன் த ரைஸ் செஸ்ட். பிரின்சஸ்க்கும் ரைஸ் செய்கிற பொண்ணுக்கும் லவ் வருது, அதை அங்கே இருக்கிற கிங்கும் மக்களும் எதிர்க்கிறாங்க. உனக்கு வேறு பொண்ணே கிடைக்கலையா, குவாலிட்டியான ஒரு பொண்ணு கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இதனால் பிரின்சஸ் சாடு அந்த ஊரை விட்டே ஓடி போகிறாரு. அவரை தொடர்ந்து ஜென்ரல் எல்லாரும் தொடர்த்தி வராங்க. இதுதான் கதை, இதுதான் ட்ரெண்டியான கதை அப்படின்னு அந்த ஸ்டாஃப் சொல்கிறாரு. ஸ்டாஃப் அவரோட ஃப்ரெண்டு கிட்ட இந்த கார்ட்டூனை காட்டி இது எப்படி இருக்குன்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த ஃப்ரெண்ட், இது ரொம்ப கேவலமாக இருக்குது, யார் கார்ட்டூனுக்கெல்லாம் ஹெக்ஸகன் மண்டை வரைகிறது, இவ்வளோ கேவலமான கார்ட்டூனை நான் எங்கேயும் பார்த்ததே இல்லை, இது ஹிஸ்டாரிக்கல் ஸ்டஃபா அப்படின்னு சொல்லி அவரும் அவரோட ஃப்ரெண்டும் கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க. ஹீரோவை இந்த மாதிரி குப்பையை தூக்கிட்டு ஆஃபீஸ் பக்கம் வந்துடாதுன்னு வார்ன் பண்ணி அனுப்புகிறாங்க. ஹீரோ பார்ட் டைமாக சூப்பர் மார்க்கெட்டில் வேலை பார்த்துட்ருக்காரு. அங்கே அவரோட ஃப்ரெண்டை அவர் மீட் பண்ணுறாரு. தன்னோட ஃப்ரெண்டுகிட்ட ஹீரோ, நீ மட்டும் தாடா கார்ட்டூன் ஆர்டிஸ்ட்டாக பெரிய லெவலில் வந்திருக்க, நானும் உன்ன மாதிரி பெரிய கார்ட்டூன் ஆர்டிஸ்ட்டாக வரணுன்றதுக்காக தான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லும்போது ஹீரோ ஃப்ரெண்டு, உனக்கு இதெல்லாம் புரியாது, ஒரு வருஷத்துக்குள்ளேயே உனக்கு ஐடியாஸ்லாம் வற்றி போயிடும், கார்ட்டூன் எழுதுறதுக்கு உனக்கு ஐடியாவே இருக்காது, அதனால தான் நானே இப்போ கொஞ்சம் பிரேக் எடுத்து இந்த ஜாப்லேருந்து வெளில போயிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னார். உடனே ஹீரோ மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாரு, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஜாபுக்காக தேடிட்டு இருக்கோம், இவன் ரொம்ப அசால்ட்டாக பேசிட்டு போகிறான் அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே திட்டிகிட்டு இருந்தார். வீட்டில் ஹீரோவோட அம்மா எத்தனை தடவை சொன்னாலும் ஒயிட் ட்ரெஸ்ஸையும் கலர் ட்ரெஸ்ஸையும் சேர்த்து போடுறாங்க, இன்றைக்கி ரெண்டுத்தையும் சேர்த்து துவச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லி ட்ரெஸ்ஸை கலர் ஆக்கிட்டாங்க. இவர் தான் ஹீரோவோட அப்பா. ஒரு சின்ன சிக்கன் ஷாப் வச்சு நடத்திட்டு வராரு. கரெக்டாக சாயந்தரம் 6 மணி ஆனால் கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வந்துடுவார். சாயந்தரம் 6 மணிக்கு மேலே தான் சிக்கன் ஷாப்புக்கே கொரியாவில் இருக்கிற பீப்புளெலாம் வருவாங்க. ஹீரோ அப்பா கடையை சாத்திட்டு போனதுக்கப்புறம் அங்கே 2 பேர் வந்து, எப்போதும் இந்த கடை க்ளோஸாக தான் இருக்குது, எப்போதுமே இந்த கடையை திறக்க மாட்டாங்க போல் அப்படின்னு பேசிக்கிட்டு போகிறாங்க. இவர் தான் ஹீரோவோட அண்ணன், ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. இப்போ தான் இவர் ஃப்ரெஷராக ஜாப்க்கு ஜாயின் பண்ணியிருக்காரு. இவர் வீட்டுக்கு போகிறதுக்கு லேட் ஆகும், ஏன்னா இவரோட சீனியர் இங்கே ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. சீனியர் வீட்டுக்கு போகிறதுக்கு ஏன் லேட் ஆகுறதுனா, சீனியர் மேனேஜர் இன்னும் வீட்டுக்கு போகல, அவர் சும்மா உட்காந்துருக்காரு. சீனியர் மேனேஜர் ஏன் இன்னும் வீட்டுக்கு போகலன்னா டைரக்டர் வீட்டுக்கு போகாமல் இருக்காரு. டைரக்டர் ஏன் வீட்டுக்கு போகலன்னா இன்னும் மொத்தத்தில் யாருமே வேலை செய்யாமல் தன்னோட சீனியர் ஆஃபீஸருக்கு பயந்துட்டு இங்கே வேலை செய்கிற மாதிரி நடிச்சுட்டு உட்காந்துருக்காங்க.
ஹீரோட அப்பா எதுவுமே சம்பாதிக்காமல் வந்திருக்கிறதுனால, அதுவும் 6 மணிக்கு க்ளோஸ் பண்ணிட்டு வந்திருக்கிறதுனால ஹீரோ அம்மா ஹீரோ அப்பாவோட சண்டை போடுறாங்க. அதோட அவங்களுக்கு தனியாக ஃபுட் ஆர்டர் பண்ணுறாங்க. ஹீரோ அம்மா கூப்பன் புக்கில் ஃபுட் ஆர்டர் பண்ணுறதை பார்த்துட்டு ஹீரோ அப்பா, இன்னுமா நீ இந்த கூப்பன் புக்கிலலாம் ஃபுட் ஆர்டர் பண்ணிகிட்டு இருக்க, எதுக்கு செல்ஃபோன்லாம் வச்சுட்ருக்க, செல்ஃபோன்லேயே எல்லாமே செய்யலான்னு ஹீரோ அம்மா முன்னாடி சீன் போடுறாரு. தனக்கு எல்லா டெக்னாலஜியும் தெரிஞ்ச மாதிரி ஹீரோ அம்மாட்ட சீன் போட்ட ஹீரோவோட அப்பா, அவரோட டெக்னாலஜி என்னென்னா ஃபோன் மூலயமா தன்னோட செகண்ட் சன்னுக்கு மெசேஜ் அனுப்புகிறாரு. பிக் ஃபீட் வாங்கிட்டு வாடா நல்ல கடையில் அப்படின்னு மெசேஜ் பண்ணோடனே ஹீரோ பிக் ஃபீட் வாங்கிட்டு போகிறாரு. இதுதான் அவருக்கு தெரிஞ்ச டெக்னாலஜி. ஆஃபீஸ்லேருந்து வர பெரியண்ணனுக்கு பெரிய சர்ப்ரைஸாக அவங்க அம்மா அவரோட ஒயிட் ஷர்ட்டை கலர் ஷர்ட்டாக மாற்றி வச்சுருந்தாங்க. வாங்கிட்டு வந்த ஃபுட்டை எல்லாரும் சாப்பிட்லான்னு ஜாலியாக இருக்கும்போது அவங்களோட அம்மா யாருக்குமே கொடுக்க மாட்டேன்னு சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எல்லாரும் கேட்டதுக்கப்புறம் தன்னோட பெரிய பையன்ட்டேருந்து தான் இப்போ சேலரி வரப்போகுதுன்னு ஒரு வயசான டிசிஷன் எடுத்தாங்க. அப்புறம் ரொம்ப யோசித்து பெரிய பையனுக்கு மட்டும் அவங்க அம்மா ஃபுட் கொடுத்தாங்க. உடனே நம்ம ஹீரோ என்னோட கார்ட்டூனை மேகசின் கம்பெனி ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் அதோட பேர் ஷேடோ இன் த ரைஸ் செஸ்ட் அப்படின்னு பேரை இன்ட்ரோடியூஸ் பண்ணோன்னே இந்த கதையை நம்புறதா இல்லை நம்பாமல் இருக்கிறதான்னு ஃபேமிலி திருன்னு எல்லாரும் முழிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஃபஸ்ட் எபிசோட பாதி எபிசோடு தான். அடுத்த எபிசோட் நான் நாளைக்கு அப்லோட் பண்ணுறேன். அது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.